ஸ்டார்ட் ரெக்கார்டிங். ஸ்டார்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோகமான செய்தி. நிறைய பேர் இப்ப வீடியோலாம் பார்த்துட்டு என்னப்பா இழைச்சிட்ட தருண்குமார் டிப்ஸான்னு கேக்குறீங்க. காய்ச்சல்ல இழைச்சிக்கிட்டு இருக்கேன்டா, கலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்டா. கொரோனா 3rd டைம் போயிட்டு இருக்கு கைஸ். இப்ப எனக்கு ஸோ மாஸ்க் போட்டு வெளியே போங்க. இன்னும் கொரோனா முடியல, நான் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ரெட் புல் குடிச்சவனா என்ன ஃப்ளாஸ்க்ல சுடுதண்ணி குடிக்க வச்சிட்டீங்கடா. கரெக்டா போகுது, நல்லா ஜாலியா இருக்கு. இப்பதான் மூக்கெல்லாம் அடைச்சதெல்லாம் இதாகுது, மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு இருக்கேன்டா. அந்த ஒரு கஷ்டத்திலேயே நான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன் பாத்தீங்கன்னா கைஸ். சரி, இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா am I a joker டெஸ்ட் பார்க்க போறோம். 1 2 3 நிறைய பேர் நானும் ஒரு ஜோக்கர் தான், என்னையும் சேர்த்துக்கங்கன்னு செல்ஃப் டிப்ரிசியேட்டிங் ஃபிலிம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடவுளே, ஆலன் மயிறு காணோம். யாருக்குடா குடிக்கிறீங்க அரியா? அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடியோல நான் ஒரு ஜோக்கரான்றதை செக் பண்ண போறோம், ஜோக்கர் டெஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த ஒரு உண்மையான தோற்றத்துக்கு போயிடுவோமா? காசு செலவு பண்ணி வாங்கியிருக்கேன், உண்மையிலேயே நான் தான் ஜோக்கர் போல. நிறுத்து நிறுத்து நிறுத்து, கெட்ட போடாமலே ஜோக்கர் தான் சொல்லாத, அந்த காமெடி பழசாயிருச்சு. எஸ், சும்மாவே மூச்சு விட முடியாது, இது வேற மூக்க வச்சுக்கிட்டு. சரி ஓகே, உண்மையான தோற்றத்துக்கு வந்துட்டோம். நீ நானும் வேற இல்லடா, 2 பேரும் ஜோக்கர். இன்னொன்னு என்ன, அதாண்டா இதாண்டா ஜோக்கர், நான் தாண்டா. பேச ஃபோக்கஸ் பண்றான், வேற உண்மையான ஜோக்கரா இருக்கியடா. சரி ஓகே கேஸ், ஃபோக்கஸ் ஆகும், பரவாயில்ல. இதே பாருங்க, மறுபடியும் இதை எடுக்க முடியாது. சரி ஓகே கேஸ், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்குள்ள போவோமா? ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஜோக்கரா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். நீங்க ஜோக்கரா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம சர்ச் பண்ணிப்போம், ஜோக்கர் டெஸ்ட். கே டெஸ்டா? இதெல்லாம் ஏன் நான் பார்த்து வச்சிருக்கேன். சரி, ஜோக்கர் டெஸ்ட்னு போட்டா எதுவும் வரல, நம்ம கிரிஞ்சு டெஸ்ட்னே போட்டு பார்ப்போம். 2 ஒன்று தானே, கிரிஞ்சு ஆக்கோடு ஜோக்கர் எல்லாம் ஒண்ணுதான். Everyone has a cringe score ranging from 1 to 10. பாப்போம். ஐயோ என்னடா புத்த வாழ்க்கை. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்ல இருந்து போவோமா? செக் ஆஃப் எவ்ரி கிரிஞ்சி திங் யூ ஹவ் டன். clogged the toilet at your friend's house. நான் ஒரு சிக்மா மேல்றா, எப்பயுமே எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு தான் அந்த சமாச்சாரம் எல்லாம் பண்ணுவேன் தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே ஒதுங்குறதே கிடையாது. இப்போ நான் இது பண்ணல. சரி ரைட், நெக்ஸ்ட். had your bathing suit fall down when you jumped into a pool. என்னடா கேள்வி கேட்குற? பாத்திங் சூட்லாம் இங்க இந்த கலாச்சாரத்துல இல்லடா. அப்ப இதுவும் வராது. புஷ் த டோர் தட் சேஸ் புல் ஆர் வைஸ் வெர்சா. இதை நான் பண்ணியிருக்கேன். புல் இருந்தா புஷ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் புல் பண்ணுவேன். இது எல்லாருமே பண்ணியிருப்போம். ஸோ ஒரு டிக்கு போட்டுருவோம். ஆக்சிடென்ட்லி ஃபார்ட்டட் அரவுண்ட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். இது இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டாடா இருக்க முடியும், எப்படி இருக்காது. ஆக்சிடென்ட்லி ஃபார்ட்டட் ஆன் கேஸ் அதுண்டப்பா. உண்மையாக தான் சொல்கிறேன், நான் உண்மையை தவிர வேற எதுவும் சொல்றது. நெக்ஸ்ட் ஒன் போமா. ரெஸ்பாண்டட் டு யுவர் வெயிட்டர்ஸ், என்ஜாய் யுவர் மீல் வித் யூடியூப். இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இது கிடையாது. பீன் காட் சிங்கிங் ஆர் டாக்கிங் டு யுவர் செல்ஃப் when you thought you are alone. இது எல்லாருமே பண்ணியிருப்போம். இதில் சங்கோஜப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாருமே பண்ணியிருப்போம். தனியாக பேசுறது, தனியாக பாடுறதெல்லாம் எல்லாரும் பண்ணுறது தானே. தனியாக பேசுனா ஜோக்கர், கிரிஞ்சுனா இப்போ இதெல்லாம் இப்போ நானே தனியாக தான் பேசிகிட்டு இருக்கேன். வெண்ட் அவுட் இன் பப்ளிக் வித் யர் ஷர்ட் இன்சைட் அவுட். அதாவது சட்டையை மாற்றி போட்டு வெளியே போயிருக்கியான்னு கேட்குறாங்க. போயிருப்பேன், சின்ன வயசில் போயிருப்பேன். ஒட்டிக்கு போட்டோம். வெண்ட் அவுட் இன் பப்ளிக் வித் யர் ஃப்ளை டவுன். அதாவது பேண்ட்டை ஜிப்பு போடாமல் வெளியே போயிருக்கியான்னு கேட்குறாங்களா, இல்லை தொங்க போட்டு போயிருக்கியா? என்னடா கேள்வி கேட்குறீங்க? இதெல்லாம் யாரா பண்ண போறா? Meanwhile, இதை டிக்கு பண்ண முடியாது. laughed loudly somewhere inappropriate. I can't talk. Why can't I talk? laughed loudly somewhere inappropriate. ஏன்டா என்னால பேச முடியல? laughed loudly somewhere inappropriate like in church. இது நான் பண்ணியிருப்பேனா? லவுட்லி சிரிச்சது இல்லை, ஆனால் சில நேரங்களில் தேவையில்லாத இடத்துல சிரிச்சு மாட்டிருக்கேன். ஸோ இது டிக் போடுவோம். forgot someone's name when you really should know it.
இதை நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பேரை சொல்லியிருப்பான், அதுக்குள்ள மறந்துட்டு அவன்கிட்டே போய் ப்ரோ உங்க பேர் என்ன பண்ணும். ஸோ வந்து எஸ் டிக். cracked a joke that nobody laughed at. That's a lot of damage. Why would you hurt me in this way? Yes. Spilled a drink at a restaurant. ஹோட்டலில் போகும்போது எப்பயாச்சும் தண்ணி இதையும் இது பண்ணியிருக்கேனா? பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். சின்ன வயசில் பண்ணியிருப்பேன்னு வச்சு இதெல்லாம் கிரிஞ்சில் போடுறான் பார்த்தீங்கன்னா கைஸ். தண்ணி தள்ளி விட்டதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? ஸ்பில்ட் a drink at a party. பார்ட்டிலாம் எங்கள் சமாச்சாரத்திலே கிடையாது, அதனால அதை அப்படியே விட்டுரு. Accidentally walked in on someone using the bathroom. இல்லை ஆனால் கைஸ் ஸ்கூலில் மட்டும் அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணிடவே கூடாது. வெளியே இருந்துட்டே புள்ளி பண்ணுவாங்க, கதவை தட்டுவாங்க. சே நரகண்டா அதெல்லாம். ஒரு மனுஷனோட இதை வச்சு எப்படி விளையாடுறாங்க பாருங்க. ஒரு மனுஷோட கஷ்டத்தோட எப்படி விளையாடுறாங்க. அதனால ஆக்சிடென்ட்லி வாக்டின்னா அது கிடையாது. பீன் வாக்டின் ஆன்னா பீன் வாக்டு இல்ல, கதவை தட்டி விளையாடுவாங்க ஸ்கூல்ல காலேஜ்லாம். அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு கைஸ். அந்த பக்கம் இருக்கும் போதுதான் கஷ்டம் தெரியும். இதை அப்படியே விட்டுருவோம். ஆக்சிடென்ட்லி வாக்டின் ஆன் சம்ஒன் மாஸ்டர்பேட்டிங் ஆர் ஹேவிங் செக்ஸ். சீச்சி அப்படிலாம் இல்லை. பீன் வாக்டின் ஆன் இதுவும் இல்லை. ட்ரிப்டு ஓவர் யுவர் ஓன் ஃபீட். இது நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். ஸோ எஸ். வென் டு அ பார்ட்டி எங்க சமாச்சாரத்துல இல்லை விட்டுரு. காட்வேல் இல்லை, தண்ணியே அடிக்க மாட்டேன்டா. இப்போ ஒரு சண்டை வேற போயிட்டு இருக்கு, டீ டோட்டில் இருக்கும் அவங்க இருக்கும். அது என்னது சமாச்சாரம் தெரியல. ஃபேஸ்புக் போனாலே ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று சண்டை போடுறாங்க, இல்லை சண்டை மட்டும் தான் போடுவாங்க. ஸோ எங்க விட்டேன்? காட் வே டு ட்ரங்க். எனக்கு குடி பழக்கமே கிடையாது, ஸோ அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். ட்ரைட் அண்ட் ஃபெயில் டு பேரலல் பார்க் வைல் ஆன்லுக்கர் ஸ்டேர்டா. ஓ இதுவா, இதெல்லாம் நான் பண்ணதே இல்லை, ஸோ இதுவும் வராது. கிரைட் இன் அன் எம்பாரசிங் பிளேஸ் அட் ஒர்க் ஆர் அட் அ பார்ட்டி. கிரைட் அட் நான் ஒரு ஆண்ல அழுகக்கூடாது, நார்மலாகவே அழுகக்கூடாது. இதில் வந்து எம்பாரசிங் பிளேஸ்லாம் அழுக முடியாது, அதெல்லாம் விட்டுரும். கட் பண்ணுறேன் ரொம்ப மூட்ருங்க எடிட்டில் போயிருமில்ல, அதுதான் தனியாக தான் அழுகணும். இப்போ நெக்ஸ்ட் ஒன். பீன் காட் இன் அ லை. பொய் சொல்லி மாட்டியிருக்கேன், நான் நிறையா வாட்டி மாட்டியிருப்பேன். எஸ், இதெல்லாம் கணக்கே இருக்காது. பீன் காட் டாக்கிங் ஷிட் அபவுட் சம் ஒன் பிஹைண்ட் தேர் பேக். இதெல்லாம் நான் பண்ணதே இல்லை கைஸ். எனக்கு நிறைய பேர் பண்ணி நான் காட் பண்ணியிருக்கேனே தவிர நான் பண்ணதே கிடையாது. அதனால இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் போமா. பட் டைல்டு சம் ஒன் யூ ரியலி டோன்ட் நோ தட் வெல். பட் டைல்டுனா என்னடா, என்னத்திலே போறீங்க லூசு போயிருவா. Forgot to turn off your phone before a movie or play and it rang. Forgot இங்க எவனுமே ஆஃபே பண்ண மாட்டாயிலே, அது ரெண்டாவது விஷயம். விக்ரம் ரெண்டாவது வாட்டி போகும்போது ஒருத்தன் உசிரை வாங்கிட்டாங்க கைஸ். ஃபுல்லு பிரைட்னஸ்ல வச்சுட்டு பக்கத்துல இருந்து எது பண்ணிட்டே இருந்தா பார்க்கவே முடியல. இப்பெல்லாம் பண்ணாதீங்க கைஸ், தயவு செஞ்சு. ஆல்ரெடி பாத்துறேன்னா அமைதியா இருங்கடா. அதனால எங்க சமாச்சாரத்துல போனை டர்ன் ஆஃபே பண்ண மாட்டோம், அதனால அதை விட்டுரு அப்படியே. Waved back at someone who was waving at you only to realize they were waving at someone behind you. இது பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். யோசிக்கும் போதே தோணுது பண்ணியிருப்பேன். Started playing music on your phone or laptop in public, not realizing that your earbuds weren't plugged in. அதாவது ஹெட்ஃபோன் போட்டேன்னு நினச்சிட்டு வந்து பப்ளிக் எதுவும் பாட்டு போட்டிருக்கேன்னா இதை நான் பண்ணியிருக்க மாட்டேன் எனக்கு தெரிஞ்சு. சரி நெக்ஸ்ட் போவோம். Accidentally liked a really old photo on Instagram where you were creeping. இதுதான்டா உண்மையான கிரிஞ்சு. அதாவது யாராவது ப்ரொஃபைலில் போய் வந்து சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பழைய ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது கை தவறி லைக் பண்ணிருக்கான்றதை கேட்டிருக்கான், அதனால டிக் போட்டுருவோம். பீன் காட் ஸ்டேரிங் அட் சம் ஒன். இது ஆமாம் ஆப்வியஸ்லி எல்லாரும் பண்ணியிருப்போம் டிக்கு. ஷோ மீ மை ரிசல்ட்ஸ். எவ்வளோ கிரிஞ்சு மீட்டர் கொடுத்துருக்கான்? 4. பரவாயில்லப்பா, 4 தான் கொடுத்துருக்கான். நான் ஜஸ்ட் பாஸில் தான் இருக்கேன், ஓவர் கிரிஞ்சில் இல்லை. சரி ஓகே, நான் சொன்ன மாதிரி என்னுடைய கிரிஞ்சு டெஸ்ட் ஜோக்கர் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருக்கேன். நீ பார்க்குற ஒவ்வொருத்தனும் ஜோக்கரா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டெஸ்ட் உங்களுக்கு வச்சிருக்கேன். ஸோ பி ரெடி. ஒரு மீம் ஒன்று பார்த்தேன் கைஸ். இப்போ ஒரு விஷயம் வந்து நான் ஒரு மீம் ஒன்று பார்த்தேன் கைஸ். தே ஆர் த சேம் பிக்சர், இட்ஸ் எவால்விங் ஜஸ்ட் பேக்வர்ட்ஸ். இந்த வீடியோ வந்து நான் இப்போ போட்டு காட்டுறேன். இதுதான் டெஸ்ட்டும் உனக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கங்க. நான் கேள்வி கேட்பேன். ப்ரோ எனக்காக ப்ரோ, இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, பரவாயில்ல சாமி வழி விடுங்க ப்ளீஸ். பார்த்துக்கிட்டீங்களா? இதை பார்த்த உடனே உங்களோட ரியாக்ஷன் வந்து உங்களுக்கு 2 சாய்ஸ் கொடுக்குறேன். ஒன்று இந்த ரியாக்ஷனாக இருக்கா, இல்லை போடு மாசு டிடிஎஃப் கேங் அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் இருக்கா. எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சொல்ல முடியும் ஜோக்கரா இல்லையான்னு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணனா கங்க்ராச்சுலேஷன்ஸ், யூ ஆர் நாட் அ ஜோக்கர் ப்ரோ. டிடிஎஃப் நான் கலாய்க்காதீங்க ப்ரோ. என்னடா பண்றீங்க? ஏய்
என்னடா ஆகும்னு சத்தம் போடுறீங்க? விட்டா ரேப் பண்ணிடுவாங்க போல. என்னடா ஜூன் 30ன்றனால பிரைடு மந்த்தை சந்தோஷமா முடிக்கிறீங்களா? என்னடா இது? இதுக்கு தான் சொல்றது கன்னிசம் தவிர்ப்போம், கன்னிசம் தவிர்ப்போம். அமுக்கி பிதிக்கி எடுத்துருவாங்க போல. அமுக்கணும் கடிக்கணும் தெரியுறாங்க. யாரா இவங்கலாம்? இதுக்கு தமிழ் எப்படி வச்சிருக்காங்க? டிடிஎஃப் மீட்டப் கான்ட்ராக்ட். டிடிஎஃப் கன்னிஸ் வந்து அட்டாக் பண்ண போறாங்க. இப்ப அமேசானிஸ்னா கூட அவ்வளவு கிளியர் ஆக மாட்டாங்க போல. இவங்க தனி ரகமா இருக்காங்க. வாட்ஸ் நீ பூல் டிடிஎஃப் அண்ணா சூப்பர். ஐ ஆம் டிடிஎஃப் ஃபேன்டா. டா தெவடா பாய். என்ன போடா புரி மோனேவா. Hey, y'all, come look at this. டேய், தேவையில்லாமல் டிடிஎஃப் வாசனை தப்பா கூறினால் உன்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் காணாமல் போய் விடுவார்கள். யாருன்னே தெரியல கைஸ். இங்க பாருங்க இன்னொன்னு. டேய், நீ மூடிட் ஓ மைண்ட் வேலை மட்டும் பார். வாசன் அண்ணா பத்தி இனி வீடியோ போட்ட. கன்னிசம் தவறு இல்லை, இந்த மாதிரி டாக்ஸிக் கன்னிசம் தான் தவறு. எப்படி இந்த வீடியோக்கும் கமெண்ட்ஸ்ல அந்த மாதிரி வருவாங்க இவங்க ஜாம்பிஸ் மாதிரி. ஸோ நம்மகிட்ட இருக்க மெச்சூர் நண்பர்கள்லாம் அவங்கள போய் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ். அவங்ககிட்ட போய் கன்னிசம் தவிர்ப்போம்னு சொல்லுங்க. கன்னிசம வச்சே கன்னிசம வந்து ஒழிப்போம். ஐ யூஸ் டு த ஸ்டோன்ஸ் டு டெஸ்ட்ராய் த ஸ்டோன்ஸ். இதெல்லாம் தவறு சார். இப்படியே போனா குரங்க மாறிடும் சார். எனக்கு டிடிஎஃப் மேலாம் வன்மமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு வீடியோல பார்த்ததே இல்லை. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை வந்து அப்ரிஷியேட் பண்றது ரொம்ப தப்பு. இதை வந்து நார்மலைஸ் பண்ணவே கூடாது. சரி, ஓகே கைஸ், என்னோட வியூவர்ஸ்லாம் இந்த க்ளவுன் டெஸ்ட்டை பாஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணணும், பண்ணியே ஆகணும். பண்ணா மட்டும் உள்ள இருங்க. ஸோ இந்த மாதிரி கன்னிசம் ஸ்ப்ரெட் பண்ணாம பி அ சாட், பி அ சிக்மா மேல் அண்ட் ஸ்டாப் கன்னிசம். Joe Kerr is not real. He can't hurt you. Joe Kerr.